Hello guys, welcome back to our channel. இன்னி நம்ம சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படினு பாத்தீங்கன்னா ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போறோம். அதாவது வந்து Flipkartல இருந்து நம்ம வந்து ஒரு ப்ராடக்ட் ஆர்டர் பண்ணிருக்கோம். சோ அந்த ப்ராடக்ட் வந்து எப்படி நமக்கு சேஃபா வந்திருக்கா அப்படின்றதை இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். இவங்களோட பேக்கிங் அண்ட் அவங்களோட குவாலிட்டி அந்த ப்ராடக்ட்டோட குவாலிட்டி எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்க போறோம். சோ என்ன ப்ராடக்ட் அப்படினு கேட்டிங்கனா ஒரு ஸ்டடி டேபிள். அதாவது வந்து மாமலா டேபிள் இருக்கு இல்லையா, அந்த டேபிளை தான் நம்ம வந்து Flipkartல ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த ஒரு ப்ராடக்டை வந்து நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸோ கைஸ், நாம் வந்து இந்த ப்ராடக்ட்டை தான் அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ நம்மக்கிட்ட கத்தி இல்லை, ஸோ அதனால் இந்த சாவியை வச்சு நம்ம அன்பாக்ஸ் பண்ணிடலாம். இதுதான் Flipkartலேருந்து வந்த ஸ்டடி டேபிள். நான் ஒன்றும் அன்பாக்ஸ் பண்ணல. இப்போதான் என்னென்ன சொல்கிறோம் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் நான் ஃபர்ஸ்ட் டைம் அன்பாக்ஸ் பண்ண போகிறேன். ஸோ வாங்க அன்பாக்ஸ் பண்ணிடலாம். பேக்கிங் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு சூப்பராக தான் கொடுத்துருக்காங்க. டேபிள் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு உள்ள சேஃபாக தான் இருக்குது. இந்த தர்மாக்குள்ளெல்லாம் போட்டு உள்ள பேக் பண்ணியிருக்காங்க. இந்த கார்னர்ஸ்லாம் இதுமாரி வச்சுருக்காங்க. இதே மாதிரி அடியிலையும் 2 தர்மாக்கோல் வச்சு பேக் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ நான் டேபிள் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். இந்த பாக்ஸில் ஒன்று எதுவும் கிடையாது. டேபிள்னு பார்த்தீங்கன்னா 32 இன்ச்சஸ் நம்ம வந்து ஆர்டர் வச்சுருந்தோம். ஓரளவுக்கு சூப்பராக தான் இருக்குது டேபிள் பார்த்தீங்கன்னா. சூப்பராகவே இருக்குது குவாலிட்டி எல்லாம். இந்த டேபிள் தான் நான் வந்து Flipkartல ஆர்டர் வச்சேன். ஸோ இந்த டேபிளில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சூப்பராகவே இருக்குது. ஸோ காய்ஸ், டேபிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக தான் கொடுத்துருக்காங்க குவாலிட்டி. இந்த டேபிள் எவ்வளோ வெயிட் அப்படி தாங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம உட்காந்து பார்ப்போம் எவ்வளோ தாங்குது அப்படின்ட்டு. சூப்பராகவே தாங்குது. ரொம்ப ப்ரீமியமாக கொடுத்துருக்காங்க. இந்த கார்னர்ஸ் எல்லாம் சேஃப்டி கோசம் இந்தமாரி கொடுத்துருக்காங்க. நம்ம எங்கே வேணால் ஈஸியாக கேரி பண்ணிக்கலாம் இந்த டேபிளை வந்து. ஸோ இதுமாரி மடக்கி எடுத்துகிட்டு போயிடலாம். இந்த மாதிரி ஈஸியாக மடக்கி எடுத்துகிட்டு போயிடலாம். ஸோ இந்த மாதிரி டேபிள் நீங்கள் வாங்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா Flipkartோட லிங்க் நான் வந்து கீழே கொடுத்துறேன். ஸோ அதை கிளிக் பண்ணி நீங்கள் ஈஸியாக பை பண்ணிக்கலாம். போடுறாங்க.